எல்ஜியில் நியூவாக லான்ச் பண்ணியிருக்க 8 kg டாப் லோட் வாஷிங் மிஷினோட குட்டி அன்பாக்சிங் பார்த்துடலாம். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ரேட்டில் கொடுத்துருப்பாங்க. கரண்ட் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கும். அது ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது ஒரு 8 kg வாஷிங் மிஷின். வீட்டில் நீங்கள் ஒரு 2 times தான் துவைப்பீங்க வீக்லி அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டர் டைரக்டரி மோட்டர் கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து வைப்ரேஷன் ஐஸே இருக்காது. கரண்ட்டும் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். அந்த மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி இருக்குது. ஃபுல் யூனிட்டுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது. கரண்ட் கம்மியாக எடுத்துக்குன்னு சொன்னேன் இல்லையா, இன்வெர்ட்டர் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கனால ஸ்மார்ட் டோர் கொடுத்துருப்பாங்க. டக்குன்னு கையில் விழாது. இன்லெட் டியூப் அவுட்லெட் டியூப் ரேட் மேஷன் சொல்லிட்டு இன்பில்டாகவே எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடர்ஜென்ட் அதுக்கப்புறம் சாஃப்ட்னர் போகிறதுக்கு தனித்தனி கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஜெட் ஸ்ப்ரே டைப்புங்கிறத டேரெக்டாக ஸ்ப்ரே பண்ணும். ட்ரம் பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டஸ்ட் கலெக்டரும் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வாஷிங் மிஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.